10 நிமிஷத்தில் இப்போ ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எண்ணெய் ஊற்றி லைட்டாக வணக்கிறேன். ஒரு மிக்ஸி ஜாரில் 2 தக்காளி, 2 சில்லு தேங்காய், ஒரு கொத்து கருவேப்பில், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அப்புறமா நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதிலேயே சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு குக்கர் ஹீட் ஆனது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கொத்து கருவேப்பில், ஒரு 4 பல்லு பூண்டை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து அதை 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வணக்கலாம். இப்போ ஒரு 10 பீஸ் சுண்டவத்தல் சேர்த்துக்கிறேன். சுண்டவத்தல் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு 1 நிமிஷம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா அதிலேயே சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு, இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாட்ட வச்சா நல்லா இருக்காது, அதனால ஒரு 1/2 டம்ளர் தண்ணி மட்டும் மிக்ஸி ஜார்லேயே ஊற்றி அலசி சேர்த்துக்கிறேன். உப்பு புளிப்பெல்லாம் இந்த நேரத்தில் செக் பண்ணிவிட்டு குக்கர் விசில் போட்டு ஒரு 2 விசில் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டோம்னா சூப்பரான புளிக்குழம்பு ரெடி.